இதுக்கு பேரு தான் மெக்கானிக்கல் ஸ்விட்ச். எனக்கு பர்சனலாவே மெக்கானிக்கல் கீபோர்ட்னா ரொம்ப பிடிக்கும். அந்த சவுண்ட் அண்ட் ஃபீட்பேக் இருக்கே சுகமா இருக்கா. இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பாப்போம் வாங்க. திஸ் இஸ் சம்திங் புதுசா இருக்க சீரிஸ் பார்ட் 3. மெக்கானிக்கல் கீபோர்ட்ல மொத்தம் 3 டைப் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் லீனியர். இதுல நோ பம்ப் நோ கிளிக், அதாவது ஃபீட்பேக்கும் இல்ல கிளிக் எஃபெக்டும் இல்ல. செகண்ட் ஒன் இஸ் டாக்டைல். இதுல டாக்டைல் பம்ப் இருக்கும் ஆனா கிளிக் ஃபீல் இருக்காது. அண்ட் தேர்ட் ஒன் இஸ் கிளிக்கி. இதுல டாக்டைல் பம்பும் இருக்கும் அண்ட் கிளிக்கும் ஆடிபிளா இருக்கும். அண்ட் அந்த தேர்ட் ஒன் தான் நான் வச்சிருக்கேன். ஒரு ஸ்விட்சோட பார்ட்ஸ் இன்க்ளூட்ஸ் upper housing, stem, contact, spring and a lower housing. And if we put all these together, we get this. நம்ம switch press பண்ணும்போது switchோட stem, கான்டாக்ட் ஸ்ப்ரிங்க கீபோர்ட் மேட்ரிக்ஸ் ஸ்ப்ரிங்கோட இன்டாக்ட்ல இருக்கும். அப்போ நம்ம கீபோர்ட் மேட்ரிக்ஸ்ல இருக்க 0 வேல்யூ 1 சேஞ்ச் ஆகும்போது அந்த கீயோட கன்ஃபிகர் ஆயிருக்க ASCII வேல்யூ நம்ம டிஸ்பிளேல பிரிண்ட் ஆகுது. So this is how both mechanical and membrane switch works. ஒருவேளை ரீல் பார்த்துட்டு இருக்க யாராவது மெக்கானிக்கல் கீபோர்ட் எந்தூசியாஸ்டா இருந்தீங்க அப்படின்னா நீங்க என்ன மெக்கானிக்கல் கீபோர்ட் யூஸ் பண்றீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. -RedDragon K552. அண்ட் நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் கான்டென்ட்ல பார்க்கலாம். பாய்.